ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஆனியன் போண்டா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் ஒரு சிலர் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி என்ன மெத்தடில் பண்ணுறேன்றது தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, கரம் மசாலா, உப்பு, சில்லி பவுடர் அண்ட் அரிசி மாவு 3 ஸ்பூன், கடலை மாவு 1 கப், கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு சில்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையே சேர்த்துக்கிறேன். சால்ட் உங்களுக்கு தேவைக்கேற்ப. சில்லி பவுடர் 1 ஸ்பூன். நான் ஒரு சின்ன ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுறேன். அண்ட் கரம் மசாலா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஃபைனலாக சாப்டு ஆனியன் அண்டு க்ரீன் சில்லி. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், பட் நான் ஆட் பண்ணிட்டேன். தண்ணி மொத்தமாக விட்டு நீங்கள் பிசைஞ்சிடக்கூடாது. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா வடை எண்ணெய் குடிச்சிடும். அதனால் தண்ணி நீங்கள் தெளித்து தான் நல்லா பிசையணும். அதிகமாக தண்ணி விட்டுறவும் கூடாது. அதேமாதிரி ரொம்ப கம்மியாக விட்டு பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா வடை ரொம்ப ஹார்டாயிரும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் அளவுக்கு எனி குக்கிங் ஆயில் எடுத்து நீங்கள் ஹீட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துட்டோம் அப்படின்னா வடை சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா பிசைஞ்சிட்டேன். அடுப்பில் நம்ம ஆயில் சூடு பண்ணிடலாம். இப்போ ஆயில் சூடு பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நல்லா நான் உருண்டை பிடிச்சி போட்டுக்கிறேன். ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உருண்டை பிடிக்க வராது. இப்படி இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா உருண்டை பிடிச்சி போட்டுக்கிறேன். 2 பக்கமும் நல்லா வேகணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சுட்டிங்க அப்படின்னா வெளியில் உங்களுக்கு வெந்த மாதிரி இருக்கும், பட் உள்ளே மாவாகவே இருக்கும். ஸோ அடுப்பை எப்போவுமே சிம்மில் வச்சுடுங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. நான் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கிறேன். ரெண்டு பக்கமுமே இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் இதை இப்போது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த விண்டர் சீசனில் ஈவினிங் இந்த மாதிரி சூடாக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பர்டிகுலராக எல்லாராலேயும் ஈஸியாக பண்ணிட முடியும். நம்ம வீட்டில் எப்போவுமே கடலை மாவு, வெங்காயம் எல்லாமே வீட்டில் எப்போவுமே இருக்கிற ஐட்டம் தான். ஸோ இது நம்ம பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீதம் இருக்கிற மாவையும் இந்த மாதிரி நான் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போது நம்மளோட சூப்பரான டேஸ்டியான போண்டா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா மொறுன்னு இருக்குது. எண்ணெயுமே அதிகமாக குடிக்கல பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.